ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் கீர்த்தி சாரா டிப்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெஜிடபிள்ஸை ஃப்ரிட்ஜில் எப்படி ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணலான்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணிட்டா அது ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ அதை நம்ம ப்ராப்பரான மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வச்சா நம்மளுக்கு அது கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு ஒன் பை ஒன்னாக டிப் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வாங்கும்போது எப்போவுமே வந்து கொஞ்சம் பழமாகவும் கொஞ்சம் காயாகவும் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம பழமாக எல்லா தக்காளியும் வாங்கிட்டால் உடனேவே வந்து அது நம்ம யூஸ் பண்ணிடணும். அப்படி இல்லைனா அது வேஸ்ட்டாக போயிடும், அழுவி போயிடும். அதுக்கப்புறமா அதை ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி காற்று போகிற மாதிரி இருக்கிற நல்ல பேஸ்கெட் பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வெளியவும் ஸ்டோர் பண்ணலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துகிட்டு இந்த தக்காளி இருக்கிற இந்த மேல் பகுதியில் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெயை வந்து தடவிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் காயாக இருக்கிற பழத்தை வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்க போகிறீங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு அதை வந்து கீழே பார்த்த மாதிரி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். காயாக இருக்கிறதெல்லாம் கீழேயும், பழமாக இருக்கிற தக்காளிலாம் நம்ம மேலேயும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைக்கும் போது நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், ப்ளஸ் நம்ம வெளியும் வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கீரையை வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வாங்கிட்டு வந்த உடனே அதுக்குள்ளே ஏதாவது அழுவி போன இலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் அது கூடயே வைக்கும் போது மொத்த இலையும் வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்துருங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சொம்போ இல்லை அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த கீரையோட கீழ் பகுதியை வந்து இந்த மாதிரி அதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி தண்ணி அதில் படுற மாதிரி அந்த காம்பு பகுதியில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், நீங்கள் வெளியவும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம நார்மலாக இருக்கிற இந்த பிளாஸ்டிக் கவரை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணலாம், நீங்கள் வெளியவும் வச்சு யூஸ் பண்ணலாம். அடுத்தது புதினா இலையை நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து இலை எல்லாமே ஆஞ்சு வைக்கணும். ஏன்னா புதினா இலையில் கூட நீங்கள் அப்படியே கவரோடு வச்சிட்டிங்கன்னா அழுவி போயிடும். என்ன தான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அது கண்டிப்பாக இருக்காது ஃப்ரெஷ்ஷாக. ஸோ அது வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் இந்த மாதிரி இலைகளை மட்டும் தனியாக கிள்ளி ஆஞ்சு வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நீங்கள் கிளாஸ் கண்டெய்னர் இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். இன்னுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு அடியில் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நம்ம ஆஞ்சு வச்சுருக்க இந்த புதினா இலைகளை எல்லாத்தையும் இதுக்குள்ளே வந்து போட்டுட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கவரை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த மாதிரி கேப் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக இஞ்சியை வந்து இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற எல்லா மண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா அதில் இருக்கிற தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பீலரோ இல்லை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டவலில் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ட்ரை பண்ணிடுங்க. ஸோ இது கொஞ்சம் நேரம் ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து 2ஆக கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஹாஃப் மட்டும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த இஞ்சி எல்லாமே வந்து இதில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன் ரொம்ப நாள் வரைக்கும் நீங்கள் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் ஆனால் இந்த வாட்டரை மட்டும் நீங்கள் டெய்லி வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி வாட்டரில் போட்டுட்டு இந்த மாதிரி இஞ்சி துண்டுகளை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். ஸோ நம்ம வாட்டரை வந்து டெய்லி இந்த மாதிரி மெத்தடில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதில் போட்டு வைக்கும்போது நம்ம எமர்ஜென்சியாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெத்தட். அப்படி இல்லைன்னா இந்த மெத்தடை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கு அடியில் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த இஞ்சி துண்டுகளை நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது பச்சை மிளகாயை பார்த்தீங்கன்னா காம்பை மட்டும் பிச்சு எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதுக்கும் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இந்த காம்பு பகுதி மட்டும் எல்லாத்தையும் பிச்சுட்டு இந்த மாதிரி போட்டு நீங்கள் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது வந்து காலிஃப்ளவர் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த இலை பகுதியெலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இதே மெத்தட் நீங்கள் ப்ரோக்கோலிக்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த இலையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் பேக்ஸ்ன்னு நிறைய விற்கிது. அந்த பேக்கில் ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு 10 டேஸ் வரைக்கும் எனக்கு ரொம்பவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த டிப்பை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட வெஜிடபிள் பேக் இல்லைன்னா துணிப்பை இருந்தால் கூட ஓகே. நீங்கள் அதில் கூட இந்த மாதிரி இந்த காலிஃப்ளவர், ப்ரோக்கோலிலாம் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து கேரட்டை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காய்கறியை எல்லாத்தையும் நம்ம கழுவி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரைனர் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப யூஸாக இருக்கும். எல்லா காய்கறியும் இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற டைமில் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு டைம் சேவிங்காகவும் இருக்கும். கேரட்டில் இந்த ஹெட் போர்ஷன் அப்புறம் கீழே இருக்கிற அந்த பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி பீல் பண்ணிடுறேன். தோலெல்லாம் நல்லா சீவிட்டு அதை நல்லா வந்து இந்த மாதிரி டவலில் வந்து ட்ரை பண்ண விடுங்க. ஏன்னா ஈரமாக வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி அழுவி போயிடும். ஸோ இது நல்லா ஃபேனுக்கு அடியில் வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் தோல் சீவி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மெத்தட் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் எல்லா காய்கறிகளும் இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிவிட்டு இதே சேம் மெத்தட் இந்த ப்ராசஸில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாள் இருக்கும். இது ஒரு 3 to 5 டேஸ்க்கு அப்புறமா நான் எடுத்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நம்ம நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோல் எல்லாமே நம்ம நல்லா சீவி பீல் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இது ஒரு 4 to 5 டேஸ்க்கு அப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இன்னுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு எடுத்து பண்ணும்போது ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், இன்னுமே அந்த ஃப்ரெஷ்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கறி லீவ்ஸை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்புக்கு கீழே இருக்கிற அந்த இலைகளை மட்டும் நீங்கள் உருவிடுங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி காம்பு கீழே அடியில் இருக்கிற அந்த இலைகளை மட்டும் நீங்கள் உருவி ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ளே இதை வந்து நான் யூஸ் பண்ணிடுவேன். ஸோ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பாக்ஸ் இருக்கும். இப்போ நான் எதில் போட்டு வைக்கிறேன்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்ட்ராபெரி வாங்கும்போது கொடுப்பாங்க. அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டும் வைக்கலாம். ஏன்னா அதில் பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்கும், நல்ல காற்றாக இருக்கும். ஸோ இது வந்து அழுவி போகாமல் கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும். இந்த டிப் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணி பார்க்குறேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மிச்சம் இருக்கிற இலைகளை இந்த மாதிரி பாட்டிலை வந்து 2ஆக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த கறி லீவ்ஸை வந்து இந்த மாதிரி அதுக்குள்ளே வைக்கணும். அதாவது அந்த தண்ணியில் வந்து இலை பகுதி வந்து படக்கூடாது, வெறும் அந்த காம்பு மட்டும்தான் அதில் படணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் ரொம்ப நாள் வரைக்கும் அது நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த டிப் எனக்கு பர்சனலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த டிப்பும் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம க்ரீன் லீவ்ஸ் எல்லாத்துக்குமே இதே மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி, கொரியாண்டர் லீவ்ஸ் இதை வந்து நான் கீழே இருக்கிற அந்த வேர் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பழுத்து போன இலைகள், அழுவி போனது ஏதாவது இருந்துச்சா அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை நான் 2 மெத்தடில் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஸ்வீட் பாக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கண்டெய்னர்ஸ் இருந்துச்சுன்னா அதில் டிஷ்யூ பேப்பர் போட்டு இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். அந்த காம்பு தண்டெல்லாம் நம்ம போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு ரசமில் போடும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து அதே சேம் ப்ராசஸில் நான் 2ஆக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பேலன்ஸ் அந்த கொத்தமல்லி இலைகளை வந்து இதுக்குள்ளே இந்த மாதிரி போட்டு வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கும் போதும் கண்டிப்பாக ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஆனால் இதில் இருக்கிற வாட்டரை மட்டும் நம்ம டெய்லி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது வந்து நம்ம பூண்டை எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம முழு பூண்டாக வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்ச நாள்லேயே அழுவி போயிடும். ஸோ அதில் வந்து எதுவுமே இருக்காது, வேஸ்ட்டாக வீணாக போயிடும். பூண்டு நிறைய வாங்கிட்டு வந்த உடனே
இந்த மாதிரி கொஞ்சம் பூண்டை வந்து இந்த மாதிரி உரித்து வச்சிடலாம். கொஞ்சம் பூண்டை வந்து முழு பூண்டாக வச்சிடலாம். பூண்டுங்களை ஈஸியாக உரிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கிற அந்த கல் இருக்கும் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக தட்டுங்க. கை மட்டும் பார்த்து கேர்ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கன்னா அது எல்லாமே ஈஸியாக தனித்தனியாக உறிஞ்சு வந்துடும். நம்ம கையை வச்சு கத்தியை வச்சு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உரிக்க வேணாம். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸாக அதில் தட்டினீங்கன்னா நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு, அந்த பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வாங்கிட்டு வந்த பூண்டில் பாதி பூண்டை இந்த மாதிரி உரித்து வச்சிடலாம். இதில் இருக்கிற பெரிய பூண்டுலாம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கும், சின்ன பூண்டு வகைகளை நம்ம ரசம் சாம்பாரில் போடுறதுக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பேஸ்கெட், காற்று போகிற மாதிரி ஃப்ரீயான பேஸ்கெட்டில் வந்து நம்ம ஃப்ரீயாக இந்த மாதிரி வைக்கும்போது இது ரொம்ப நாள் சூப்பராக இருக்கும், அழுவி போகாமல் இருக்கும். நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பூண்டு தோலில் நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதையும் தூக்கி போட்டுறாதீங்க. இதை ஒரு கர்ச்சீஃபில் வச்சு இல்லையா ஏதாவது காட்டன் துணியில் வச்சு நம்மளுக்கு இந்த பாடி பெயினுக்கெலாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து வெண்டைக்காய். இதையும் வந்து சேம் அதே மெத்தடில் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டவலில் வச்சு நல்லா ட்ரை பண்ண விட்டுருங்க கொஞ்ச நேரம் அளவுக்கு. நம்ம முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணும்போது நம்ம டைம் சேவிங்காக இருக்கும். மார்னிங் டைமில் நம்ம அர்ஜென்ட்டாக சமைக்கும் போது இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி வச்சிட்டோன்னா நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நான் இந்த மாதிரி வெஜிடபிள் பேக் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நிறைய செட் ஆஃப் பேக் வந்து விற்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பிளாஸ்டிக் கவர். ஸோ இது நம்ம க்ராசரிஸ் வாங்கும்போது நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து சின்னதாக இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. காற்று போகிற மாதிரி அங்கங்கே சின்ன சின்னதாக ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி கவரில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதுலேயும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சு பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கு. அப்படி இல்லைனா இந்த மாதிரி காட்டன் ஏதாவது டவல் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி சுற்றி அப்படியே கூட வைக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வெளியே வைக்கிறதா இருந்தால் இந்த மெத்தடை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்படி வைக்கும்போது கூட ரொம்ப நாள் வரைக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கு. நான் இங்கே வந்து இந்த வெஜிடபிள் பேக்கில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஸோ இந்த பேக் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.